Guys, good morning. எல்லாருக்கும் வணக்கம். This is Rajiv here. Welcome back to my channel. And இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் அன்பேக்கிங் அண்ட் ரிவ்யூ இருக்கும் போது இது வந்து கொஞ்சம் ஷார்ட் ரிவ்யூவாக தான் இருக்கும். இதோட டீட்டெயில் அனதர் ரிவ்யூ நான் கொடுக்குறேன். இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன ப்ராடக்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். அப்புறம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் I'll tell you. அண்ட் இந்த ப்ராடக்ட் எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் இது வந்து ஆக்சுவலாக பின் இம்போர்ட்டட் ஃப்ரம் another country. இந்தியாவா ஜப்பானா எங்கேன்னு தெரியல, பட் சம் அதர் கண்ட்ரியில் தான் வந்திருக்கு. இட்ஸ் நாட் இந்தியன் ப்ராடக்ட். I bought it from Amazon. ஓகேங்களா? ஸோ என்ன ப்ராடக்ட் அப்படின்னு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். திஸ் took almost close to 30 days to receive. ஸோ என்ன ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாமா? ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. I'll show it to you. என்ன கன் என்ன இது வந்து என்னது அப்படின்னு சொல்லிட்டு. யா, ஸோ திஸ் இஸ் தி ப்ராடக்ட் ஓகே விச் ஐ காட் ஃப்ரம் ஆன்லைன். ஓகே, ஸோ இது என்ன ப்ராடக்ட், என்னடா புதுசாக ஒரு என்ன காட்டுற, இது என்னடா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஃபைன், I'll tell you what is this. ஓகே, யா, திஸ் இஸ் ஆக்சுவலி வந்து அடாப்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டோன்னா, ஏர்சாஃப்ட் கன்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அடாப்டர் தான். ஓகேங்களா? ஓகே, இது எதுக்கு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஓகே, I'll tell you the reason. ஸோ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஐ ஹவ் 2 ஏர்சாஃப்ட் கன்ஸ். நான் ஒரு ஏர்சாஃப்ட் கன் நான் காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஏர்சாஃப்ட் பிஸ்டல். ஓகேங்களா? இப்போது கரண்ட்டாக இந்தியா என்ன நிலைமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏர்சாஃப்ட் கன்ஸ் வந்து இந்தியாவில் வந்து அவைலபிள் கிடையாது. ஏர்சாஃப்ட் கன் அவைலபிள், அதாவது க்ரீன் கேஸ் கன்ஸ்ன்றது அவைலபிள் கிடையாது. இது வந்து க்ரீன் கேஸ் கன்னு. ஓகேங்களா? க்ரீன் கேஸ் கன் அவைலபிள்னா கூட பரவாயில்ல, பட் க்ரீன் கேஸே அவைலபிள் இல்லை நம்ம நாட்டில். நம்ம நாட்டில் க்ரீன் கேஸ்ன்றது இம்போர்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதாவது எக்ஸ்ப்ளோசிவ், அதாவது இன்ஃப்ளேமபிள் ஐட்டம் அப்படின்றதுனால எக்ஸ்ப்ளோசிவ், அது எக்ஸ்ப்ளோ ஆகும். லைக் இட் ஃபிட்ஸ் இன் சம்வேர் காட் எனி damage or something or punctured by transportation அப்படின்றதுனால. ஸோ கன்ஸ் ஆல்ரெடி வச்சுருக்கவங்க என்ன பண்ணுறது இல்லை, க்ரீன் கேஸ் கன் ஆல்ரெடி வச்சுருக்கீங்கன்னா தட் இஸ் வேஸ்ட் ஆஃப் யூர் மணி. நீங்கள் தூக்கி குப்பில் தான் போகணும். ஏன்னா வித்தவுட் க்ரீன் கேஸ் கன் won't work. பட் தட்ஸ் ராங். அப்படி கிடையாது. You can still use a gun by actually using the other 3 fuels. 2 fuels இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரோபேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி நம்ம க்ரீன் கேஸ் என்கிட்ட இருக்குது ஆல்ரெடி, நான் காட்டுறேன். இதுதான் க்ரீன் கேஸு. This is actually the main composition of propane as well as silicon oil. ஓகேலா? C3H8 அப்படின்றது ப்ரோபேன் சொல்லுவாங்க, அண்ட் சிலிகான் ஆயில் அப்படின்றது இருக்குது. இது 2 தான் காம்போசிட் ஆஃப் திஸ் ஏர்சாஃப்ட் க்ரீன் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேலா? இது நம்ம நாட்டில் இப்போ அவைலபிள் இல்லை ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் ப்ரோபேன் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை டஸ்டர் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இட்ஸ் ஆக்சுவலி ரெஃப்ரிஜரண்ட் கூலண்ட் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இட் யூசஸ் அண்ட் ஹெச்எஃப்சியோட 134A அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூலண்ட் கேஸ் தான் அது. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். டஸ்டர் கேஸ்ன்னு காமனாக சொல்லுவாங்க. அதையும் யூஸ் பண்ணலாம். பட் அதை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த அடாப்டர் தேவைப்படும். ஸோ இந்த அடாப்டர் ஆக்சுவலாக நீங்கள் ப்ரோபேன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இப்போ நான் இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலிகான் கேஸ் இல்லையா, இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே இந்த துருப்பில் அடாப்டர், இந்த அடாப்டர் மேலே இருக்கும். ஆக்சுவலாக ஆல்ரெடி ஃபிட்டட் அடாப்டர் இருக்கும். ஸோ பிரச்சனை இல்லை. நீங்கள் மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். இட் இஸ் தேட் ஈஸி. பட் நீங்கள் ப்ரோபேனோ இல்லை டஸ்டர் கேஸ் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அடாப்டர் ஃபிக்ஸ் ஆகி வராது. இதில் ஆக்சுவலி மொட்டையாக தான் வரும். ஸோ யூ நீட் டு அட்டாச் திஸ் அடாப்டர் ஆன் த டாப் ஆஃப் இட் அண்ட் தென் ஒன்லி யூ கேன் ஸ்டார்ட் ஃபில்லிங் தி கேஸ் இன்சைட். ஸோ அதுக்கு தான் இந்த அடாப்டர் நான் வாங்கியிருக்கேன். அண்ட் இதோட ப்ரைஸிங் எவ்வளோ கேட்டிங்கன்னா 1800 rupees ஃப்ரம் அமேசான். ஓகே, நான் முதல்ல 1400 கிடச்சிருந்து அன்ஃபார்ச்சுனேட் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ 1800 rupeesக்கு நான் இது வந்து வாங்கியிருக்கேன். இது ரொம்ப ரேர்லி அவைலபிள். இஃப் யூ வாண்ட் கோ அண்ட் பை இட் ரைட் நவ். இட் இஸ் அவைலபிள் இன் அமேசான், ஸ்டில் அவைலபிள். கோ அண்ட் பை இட் ரைட் நவ். ஏன்னா வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதான் நான் வாங்கி வச்சுருக்கேன். நான் ப்ரோபேன் வாங்கலை. மேபி என்கிட்ட கேஸ் இருக்குது அப்படின்னாலும் நான் ப்ரோபேன் வாங்கலை. பட் ஒன்ஸ் த கேஸ் இஸ் ஓவர் தென் I'll go and buy the propane or the duster gas. அது மட்டும் இல்லை, you need to buy and சிலிகான் ஆயில். இது பார்த்தீங்கன்னா சிலிகான் ஆயில் நான் வச்சுருக்கேன். ஸோ இதுவும் ஒன்று வாங்கியிருக்கணும். ஸோ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட் இது ப்ரோபேன் அந்த சிலிண்டர் மேலே இதை நீங்கள் அட்டாச் பண்ணிவிடுங்க, நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. தென் திஸ் வால்வ் ஹியர், இதை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? இது நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இதில் வால்வ் இருக்கும். இந்த வால்வில் நீங்கள் ஒரு 2-3 ட்ராப்ஸ் நீங்கள் சிலிகான் ஆயில் நீங்கள் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த வால்வை நீங்கள் திருப்பி டைட் பண்ணி நீங்கள் மூடிடலாம். இட் வில் ஹேவ் சம் ஓரிங் மாதிரி வச்சுருப்பாங்க. அதை போட்டு நீங்கள் நல்லா டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இல் கோ ஃபிட் அப். தென் யூ கேன் புட் யுவர் அதில் நீங்கள் உள்ளே வச்சு நீங்கள் லைக் இது உள்ள வச்சு நீங்கள் அந்த ப்ரோபேனையும் இல்லை டஸ்டரால் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த நாபை ரிமூவ் பண்ணிவிட்டு. ஓகேங்களா? அப்படி இல்லை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு 2 ஆயில், அது 2 ட்ராப்ஸ், 1 or 2 ட்ராப்ஸ் நீங்கள் வந்து சிலிகான் ஆயிலை நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். எங்கே அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது போகிறதுக்கு முன்னாடி, ப்ரோபேனோ அந்த டஸ்டர் போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு 2 ட்ராப்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிடணும். இந்த இடத்துல ஒரு 2 ட்ராப்ஸ் நீங்கள் ஆட் பண்ணணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, ஜஸ்ட் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணிங்க அப்படின்னா ஆப்வியஸாக தி ப்ரோபேன் வில் கெட் ஃபில்ட் அப் அண்ட் தி கன் வில் ஒர்க். ப்ளீஸ் நோட்,
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோபேன்ன்ற பார்த்தீங்கன்னா டோக்கியமொரி அல்லது பிளாஸ்டிக் ஸ்லைட்ஸ், அதாவது பாலிமர் ஸ்லைட்ஸ் இல்லை கன்ஸில் ப்ரோபேன் யூஸ் பண்ணாதீங்க. டஸ்டர் கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டஸ்டர் கேஸ்ன்றது நாட் ப்ராப்ளம், ஏன்னா வந்து இட்ஸ் லெஸ் பவர்ஃபுல். பட் ப்ரோபேன் அப்படி இருந்ததுன்னா மெட்டல் கன்ஸ் அல்லது கோல்ட் 19 லெவல், உங்களுக்கு அந்த மாதிரி கன்ஸ்லாம் இருக்குல்ல, கோல்ட் 19 லெவல்ன்ற மாதிரி கன்ஸில் வந்து ஃபுல் மெட்டல், அது நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் வித் ப்ரோபேன். பட் மெட்டல் ஸ்லைட்ஸ் இல்லாமல் பிளாஸ்டிக் ஸ்லைட்ஸ் ஆர் பாலிமர் ஸ்லைட்ஸ் இருந்ததுன்னா தயவுசெய்து டோன்ட் யூஸ் ப்ரோபேன். இட் வில் கிவ் அ வெரி பிக் டேமேஜ். உங்களுக்கு கன் சீக்கிரம் உடஞ்சிடும். ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ திஸ் இஸ் நோட். ஸோ இதுதான் கைஸ் பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்கேன் இந்த ப்ராடக்ட். ஸோ உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கொடுங்க, நான் அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்குறேன். ஓகேங்களா? அண்ட் ப்ளீஸ் லைக் மை வீடியோஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை வீடியோஸ். ஓகே, நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until this, Rajiv signing off. Take care and bye guys.